மக்களே, வெல்கம் பேக் டு மை சேனல் டிஸ்கவரிங் NZ. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நாங்கள் இப்போ டக்காக்கா போயிட்டுருக்கோம். போகிறக்கு ஒரு 6 hours ஆகும். குட்டீஸை 2 பேர்த்தையும் என்கேஜ் பண்ணுறதா கொஞ்சம் கஷ்டமான டாஸ்காக இருந்துச்சு. எப்படியோ 2 பேர்த்தையும் சமாளித்து கூட்டிகிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போகிற வழியில் நிறையா வியூ பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. அங்கே போய் வண்டி ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சுற்றி பார்க்கலாம். ஸோ அப்படி நாங்கள் போன ஒரு வியூ பாயிண்ட் தான் இது. அங்கேயே ஒரு பெரிய பாத்வே போட்டு வச்சுருந்தாங்க. அதை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே போனோம்னா அங்கே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்பாட் வந்துச்சு. அங்கே சீனரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மேலிருந்து கீழே பார்க்கும்போது அந்த மவுண்டன்ஸ், அதுக்கப்புறம் இந்த ஸ்கையோட கலர் ஒரு ஆரஞ்சு கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்தா உங்களுக்கே தெரியும். அந்த பிளேஸ் விட்டுட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அப்புறம் தான் போனோம். அதுக்கப்புறம் டைம் 5 ஆயிடுச்சு. சீக்கிரமே டார்க் ஆயிடுச்சு. இருட்டானதுனால சரி இப்போது ஸ்டே பண்ணுற இடத்துக்கு போயிடலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ணுற இடம். இப்போ டைம் 8 ஆயிடுச்சு. இந்த டக்காக்கா ஒரு சின்ன டவுன் தான். ஸோ இங்கே நிறையா ஹோட்டல்ஸ் எல்லாம் கிடையாது. இது கோல்டன் பே பக்கத்தில் இருக்குது. இது ஒரு சின்ன வீடு மாதிரி. இங்கே நாங்கள் ஒரு பெட்ரூம் புக் பண்ணியிருந்தோம். அதை தவிர இன்னும் 2 பெட்ரூம் இருக்கு இங்கே. அதுக்கப்புறம் 2 கிச்சன் இருந்துச்சு. ஹால் ஏரியா அது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இந்த பிளேஸ். நான் இந்த டக்காக்காவை உங்களுக்கு சுற்றி காமிக்கலான்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப இருட்டானதுனால என்னால் எந்த வீடியோவும் எடுக்க முடியல. காலையில் உங்களுக்கு நான் அந்த வியூவெல்லாம் காமிக்கிறேன். இங்கே வேறு என்னென்னலாம் சுற்றி பார்க்கறதுக்கு இருக்குது அப்படின்ட்டு எல்லாமே அங்கே கிளியராக போட்டிருந்தாங்க. வந்தோன்னவே ஃபஸ்ட்டு கிச்சன் ரூமுக்கு தான் போனோம். போய் சப்பாத்தி பிசைஞ்சிட்டு சப்பாத்தி போட ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா குட்டீஸ்க்கு பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிஹேராவும் ஜாயின் பண்ணிக்கிட்டா. கிச்சனில் உட்காந்துட்டு அந்த மாவை போட்டு வச்சு விளையாடிட்டு இருந்தா. விஹானா எப்போ போல் அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ண போயிட்டா. அங்கே என்னெல்லாம் இருந்துச்சோ எல்லாத்தையும் வச்சு ட்ரை பண்ணி விளையாடிட்டு இருந்தா. கிச்சன் இப்படி தான் இருந்துச்சு. 2 ஸ்டவ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடியே ஒரு கிச்சன். இது பின்னாடி கிச்சன். முன்னாடி ஹால் கிட்டேயே ஒரு கிச்சன் இருந்துச்சு. அது ஒரு சின்ன கிச்சனாக இருந்துச்சு. இது தனியாக ஒரு பெரிய கிச்சனாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்லேயே ஒரு குவீன் சைஸ் பெட், அதுக்கப்புறம் 2 பங்கர் பெட் இருந்துச்சு. தாராளமாக 6 பேர் படுக்கலாம். பெட்ரூமில் மட்டும் தான் ஹீட் பம்ப் இருந்துச்சு. மற்ற இடத்துலலாம் ஹீட் பம்ப் இல்லை. இந்த பர்னர் தான் நம்ம விட்டு போட்டு ஹீட் பண்ணிக்கணும். விஹானா நான் கற்றுக்கிட்ட வித்தை எல்லாம் இறக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பியானோ வச்சுட்டு இருக்கா. அவளுக்கு வாசிக்க தெரியும்னு நினைச்சிடாதீங்க. வெறும் பில்டப் தான். I got another dog. சின்ன மேடமை பார்த்தீங்களா, சப்பாத்தி கட்டி எடுத்துட்டு விளையாடுற கொடுத்த அந்த டவ்வை வச்சு சப்பாத்தி தேய்ச்சிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு விஹானாவும் எனக்கும் டவ் வேணும், நானும் சப்பாத்தி தேய்க்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தா. நிகரா கரெக்டாக வச்சு தேய்ச்சிட்டு இருந்தா. தேய்ச்சிட்டு வெயிட் பண்ணு, நான் சப்பாத்தி செஞ்சுட்டு கொடுக்குறேன் அப்படின்ட்டு எல்லாம் சொன்னா. பாருங்களேன், சப்பாத்தியை தேய்ச்சிட்டு அதை அவளே எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவ என்ன சொன்னான்னு நீங்களே கேளுங்களேன். எண்ணெய் போட்டு சப்பாத்தி போடுறாளாம். அதை பார்த்துட்டு விஹானா நானும் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ செஞ்சுட்டு இருந்தா. I'm making a doll, maybe a rabbit. This is little bit yeah. இதுக்கு நடுவுல சப்பாத்தி கட்டைக்கு சண்டை வேற வந்துருச்சு. சண்டையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியில் பீஸா செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சா. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். சப்பாத்தி போட்டுட்டு ஒருத்தராக சாப்பிட்டோம். சப்பாத்தி மட்டும் இல்லைங்க, நாங்கள் சிக்கன் கிரேவியும் செஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் விஹானாவும் நல்லா சாப்பிட்டுட்டா. நிஹேராவும் வெறும் சப்பாத்தி மட்டும் சாப்பிட்டா, கொஞ்சம் சிக்கன் பீஸ் சாப்பிட்டா. சாப்பிட்டுட்டு தூங்க வந்தாச்சு. காலையில் 10 o'clock கிச்சன்லாம் க்ளோஸ் பண்ணிடுவோம். ஏன்னா கிளீனிங் டைம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் படுத்தாச்சு. அப்புறம் காலையில் ஆனதுக்கப்புறம் கிச்சனுக்கு வெளியில் போய் பார்த்தோம். பேர்ட்ஸ் சத்தம் மட்டும் கேட்டுச்சு. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. அதனால் எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு ஒரு டீ போட்டு அங்கேயே உட்காந்து குடிச்சிட்டு அப்புறம் எல்லாரும் குளிச்சு ரெடி ஆகிட்டு அங்கே 10 o'clock செக் அவுட் பண்ணிட்டோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பேக்கன், அப்புறம் சாண்ட்விச் எல்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு கடைசியில் ஃபினிஷிங் டச்சுக்கு ஜூஸும் குடிச்சிட்டு கிளம்பியாச்சு.
போகிற வழியில் வந்து இந்த ஃபேக்ட்ரி பார்த்தோம். இது வந்து ஃபாண்டரா அப்படிங்கிற ஒரு டெய்ரி ஃபேக்ட்ரி. இது வந்து நியூசிலாண்ட்லேயே வந்து ஒரு பெரிய ஒரு டெய்ரி ஃபேக்ட்ரி இது. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா waikorupupu அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து தண்ணி வந்து நல்லா கிளியராக இருக்கும். உள்ளே இருக்கிற கோரல்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு கிளியராகவே தெரியும். அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஸோ அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி தான் இங்கே ஃபுல்லாக போட்டிருக்காங்க. வந்து என்ட்ரன்ஸ்ல இருந்து ஒரு 1 கிலோமீட்டர் உள்ள நடந்து போகணும். நாங்களும் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போற வழி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட்குள்ள போற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. அங்க வந்து எந்த சத்தமுமே இல்லை, வெறும் தண்ணி சத்தம் மட்டும்தான் கேட்டுட்டே இருந்துச்சு. ஏதோ ஃபால்ஸ்ல இருந்து தண்ணி உழுகிற மாதிரி சத்தம் மட்டும்தான் கேட்டுட்டே இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெயின்போ கலர்ல தெரியுதா? டைவ் கலர். தண்ணிக்குள்ளே இருக்கிற அந்த பிளான்ட்ஸ் அப்புறம் ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப கிளியராக தெரிஞ்சுது. தண்ணி ப்ளூ கலரில் இருந்துச்சு. பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போன அன்னைக்கு வந்து வெயிலும் அடித்ததுனால நல்லாவே கிளியராக தெரிஞ்சுது. வீடியோவில் கூட அவ்வளோ தெரியல, ஆனால் நேரில் வந்து உள்ள தண்ணிக்குள்ளே இருக்கிறது அப்படியே தெரிஞ்சுது வெளியே. நாங்களும் வந்து உள்ள ஃபிஷ் ஏதாவது கண்ணுக்கு தெரியுதான்னு சொல்லி ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்டே இருந்தோம். ஆனால் எதுவும் கண்ணில் படலை. அதுக்கப்புறம் வளைச்சு எல்லா பக்கமும் ஃபோட்டோ எடுத்துட்டு அப்புறம் அப்படியே கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு சூப்பரான பிளேஸுக்கு தான் போகணும். அது என்னன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லாங்காக போகிறதுனால நான் இன்னொரு வீடியோவோ தனியாக போடுறேன். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. டாடா பாய்.